முத்துசுலம் யூடியூப் சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இணைய கலை வணக்கம். நவம்பர் மாதம் 10ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 8 மணிக்கு இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. நம்மளுடைய அறிக்கையில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதம் ஜனவரி மாதத்தில் இந்த வடகிழக்கு பருவமழை எந்த அளவில் தீவிரமாக இருக்கும் அப்படின்றத நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம். நமது யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தங்களுடைய மொபைலுக்கு வரும். அதனால் மேலும் நான் இந்த விஷயத்தில் ஒரு குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம சேனல் 1,82,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். ஸோ அதனால் விரைவாக ரீச் பண்ணணும் அப்படின்ற காரணத்தினால எல்லோரும் தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் அறிக்கையை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். நவம்பர் மற்றும் டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதங்கள் அப்படின்னு சுருக்கி பார்த்திங்கன்னா NDJ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோர்காஸ்ட்டை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஃபோர்காஸ்ட்டில் பார்த்திங்கன்னா சில மாவட்டங்களில் குறிப்பிட்டு ரெட் கலர்லேயும், சில மாவட்டங்களை குறிப்பிட்டு எல்லோ கலர்லேயும், சில மாவட்டங்களை குறிப்பிட்டு க்ரீன் கலர்லேயும் நான் கொடுத்துருக்கேன். ரெட், எல்லோ, க்ரீன். ஸோ இது நம்மளுக்கு அக்டோபரில் கொடுத்துருந்த அந்த OND ஃபோர்காஸ்ட்டுக்கும் இந்த NDJ இந்த ஃபோர்காஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ONDயில் கொடுத்தது பார்த்திங்கன்னா அனைத்து கடலோர பகுதிகளிலுமே மிக கனமழை, அதீத கனமழை பதிவாகும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் தற்போதைக்கு அதில் ஒரு சின்ன மாற்றத்தை இந்த NDJ ஃபோர்காஸ்ட்டில் குறிப்பிட்டு மாற்றம் செஞ்சுருக்கோம். அப்படி என்ன பெரிய மாற்றம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, டெல்டா மாவட்டங்களில் ரெட் கலராக இருந்த மாவட்டங்களை எல்லோ கலராக மாற்றிருக்கோம். வட மாவட்டங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை, தென் மாவட்டங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. தென் மாவட்டங்களில் சில மாற்றங்கள், திருநெல்வேலி மாவட்டத்தையும் விருதுநகர் மாவட்டங்களையும் தென்காசி மாவட்டங்களிலும் இந்த ரெட் ஜோனுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். பொதுவாக ரெட் ஜோன்னா என்ன அப்படின்னாக்கா, விழிப்புணர்வாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த மணி நேரத்திலும் எந்த வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற குறிக்கக்கூடிய வண்ணமாக தான் நான் இந்த ரெட் ஜோனை நான் கொடுத்துருக்கேன். இந்த ரெட் ஜோன் பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு பொருந்தும் அப்படின்றத நான் அறிவிக்கிறேன். முதல்ல இந்த ரெட் ஜோன் பார்த்திங்கன்னா விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு இந்த ரெட் ஜோன் பொருந்தும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கும் இந்த ரெட் ஜோன் பொருந்தும். ஸோ ரெட் ஜோன் எதுக்காக சார் இப்போ கொடுக்குறீங்க? நவம்பருக்கு இன்னும் 10 நாள் முடிஞ்சிச்சு, இன்னும் 20 நாள் இருக்குது, இன்னும் டிசம்பர் 30 நாள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தை நம்ம யூஸ் பண்ணி தான் இந்த ரெட் ஜோன் கொடுத்துருக்கோம். இந்த அடுத்து வரக்கூடிய 15ஆம் தேதி, நவம்பர் 15ஆம் தேதியிலேருந்து குறைந்தபட்சம் ஒரு 55 நாட்கள்லேருந்து ஒரு 45 நாட்களுக்கு இந்த பகுதிகள் ரெட் ஜோனாக பார்க்கப்படுது. சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட பகுதிகளாக நம்ம இதை பார்க்குறோம். இந்த பகுதிகளில் தான் இனி வரக்கூடிய நாட்களில் பருவமழை தீவிரமாக இருக்க போகுது. அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் தீவிரமாக இருக்காதா? இந்த நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் அந்த வடக்கு பகுதியில் மயிலாடுதுறை இந்த பகுதியில் மழை தீவிரமாக இருக்காதான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா SST, சிஆர் சர்ஃபஸ் டெம்பரேச்சர், இதை பொறுத்து தான் நம்ம இந்த அனுமானம், தீர்மானம், அறிக்கை இவ்வளோ விஷயத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த காலகட்டங்களில் சென்னைக்கு ஒரு சைக்ளோன் அளவில், டிப்ரெஷன் அளவில் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நகர்வதற்கான வாய்ப்புகள் நவம்பர் மாதம் 4ஆம் வாரத்தில், இறுதி வாரத்தில், குறிப்பாக நவம்பருடைய 24ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வலுவான காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது தாழ்வு மண்டலமாக மாறி சென்னை அருகாமையில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது செங்கல்பட்டிலேயோ, காஞ்சிபுரத்திலேயோ, பாண்டிச்சேரியிலேயோ கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் ஒரு நிகழ்வின் காரணமாக வலுவாக மழையினால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் ரெட் ஜோனில் கொண்டு வந்திருக்கும். தென் மாவட்டங்கள் முழுவதுமே இனி வரக்கூடிய நாட்களில் நவம்பர் 15லேருந்து டிசம்பர் மாதம் முடியும் வரையிலும், ஏன் ஜனவரியிலும் கூட மழை தொடர்ந்து இருக்கிறது. அதனால் தென் மாவட்டங்களில் விழிப்புணர்வாக இருக்கணுன்றதுக்காக ரெட் ஜோனுக்கு கொண்டு வந்திருக்கும். தென் மாவட்டங்களில் இந்த ஆண்டு வெள்ள பாதிப்புகள் நவம்பர் 15ஆம் தேதிகளுக்கு பிறகு தெரிகிறது. அதனால் அந்த தென் மாவட்டங்களுக்கும் இந்த ரெட் ஜோன் பொருந்தும்.
வட தமிழக மாவட்டங்களுக்கு இந்த ரெட் ஜோன் வந்து முழுவதுமாக பொருந்தும். ஏன்னா அந்த பகுதிகளை இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு வலுவான புயல் ஒன்று நகர்வதற்கான வாய்ப்புகள் அந்த பகுதியில் காணப்படுது. குறிப்பாக சென்னைக்கு அதிகப்படியான மழையை கொடுக்கக்கூடிய புயலாக அது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இடைப்பட்ட நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, கரூர், கள்ளக்குறிச்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி இந்த மாவட்டங்களாம், அதே மாதிரி வந்து திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களை நம்ம எல்லோ கிரீன் கொடுத்துருக்கோம். எல்லோ கொடுத்துருக்கோம். எல்லோ வந்து பார்த்திங்கன்னா என்ன குறிக்கும்னா கனமழை இருக்கும், வெள்ள பாதிப்புகள் இருக்கும். இப்போ வந்து மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களில் வெள்ள பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கனமழை இருக்கும், பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும். இயல்பை விட 25% வரைக்கும் கூடுதலாக இந்த பகுதியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 0.5 25% வரைக்கும் நடுநிலையாகவும் இருக்கும் இந்த மாவட்டங்கள், அல்லது இயல்பை விட சற்று கூடுதலாகவும் இருக்கும். தென் மாவட்டங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் தென் மாவட்டங்கள் இந்த ரெட் ஜோன் குறிப்பிடப்படக்கூடிய பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய 3 மாதங்களில் இயல்பை விட வடகிழக்கு பருவமழை 45% விழுக்காடு 25%லிருந்து 45% விழுக்காடு அளவிற்கு மழை கூடுதலாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்க சார், இந்த க்ரீன் கலர் கொடுத்துருக்கீங்கல்ல, இந்த க்ரீன் கலர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கரூர், நாமக்கல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட 25% வரைக்கும் மழை குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு தெரியுது. குறிப்பாக எந்தெந்த மாவட்டம்னு சொல்கிறேன்: கரூர், நாமக்கல், தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, ஈரோடு. உடனே இவங்கெல்லாம் கேட்கக்கூடாது, என்ன சார் இயல்பை விட 25% குறைவாக இருக்குமாண்ணே. ஏன்னா இந்த பகுதிக்கும் நல்ல மழை இருக்குது. ஆனால் ஓவரால் பார்க்கும்போது என்டிஜே அப்படின்னாக்கா ஜனவரியிலையும் ஃபோர்காஸ்ட்டு தொடருது. அப்போ ஜனவரியில் இந்த பகுதியில் வந்து ஃபுல்லாக ரெயின் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால தான் நம்ம இப்படி க்ரீனை கொடுத்துருக்கோம். ஆனால் மழை இயல்பாக இந்த 2 மாதங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது 0.10% வரைக்கும் இங்கே இன்க்ரீஸாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் க்ரீனில் கொடுத்துருந்தாலும் இந்த பகுதிகள் நார்மல் தான். இந்த பகுதியில் இயல்பை விட 10% வரைக்கும் கூடுதலாக கிடைப்பதற்கு வாய்ப்பு தெரியுது. ஆக நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய 3 வண்ணங்களிலும் 3 பகுதிகளாக குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் பிரிச்சிருக்கேன். இந்த 3 பகுதிகளிலும் சிறப்பான மழைப்பொழிவு இருக்க போகிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதில் குறிப்பாக வட மாவட்டங்களில் இந்த நவம்பர் மாதத்தில் மிகச்சிறப்பான மழை இந்த இறுதி வாரங்களில் பெற்று டிசம்பரிலும் அடுத்தடுத்த நிகழ்வுனால வட மாவட்டங்கள் நல்ல மழை பெறும். டெல்டா மாவட்டங்கள் இயல்பை விட 25% வரைக்கும் கூடுதலாக கிடைக்கும். கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் இயல்பை விட 25% வரைக்கும் கூடுதலாகும். தென் மாவட்டங்கள் இயல்பை விட 25லிருந்து 45% வரைக்கும் கூடுதலாகவும் மழைப்பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல மழைப்பொழிவுகள் வரக்கூடிய 12ஆம் தேதி நாளையிலிருந்து சென்னையில் தொடங்கும். 13ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் தொடங்கும். தென் மாவட்டங்களில் 13ஆம் தேதி முதல் மழை தீவிரமடையும். நாளை மறுநாள் வந்து வட மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் அங்கங்கே 12ஆம் தேதியே தொடங்கிறோம். 13ஆம் தேதி இன்னும் தீவிரமாக அமையும் தென் மாவட்டங்களில். 14 மற்றும் 15 தேதிகளிலும் 16, 17 தேதியிலும் வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டல பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் அநேக இடங்களிலுமே பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அனைத்து 38 மாவட்டங்களிலும் வருகின்ற 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நல்ல மழை பதிவாகும். இதில் அதிகப்படியான மழை அப்படின்னாக்கா தென் தமிழகம், கொங்கு மண்டல பகுதிகள் மற்றும் வட மாவட்டங்கள் இந்த பகுதிகள் அதிகப்படியான இந்த சுற்றுலா அதிகப்படியான மழையை பெறும். ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது நல்ல மழைப்பொழிவு வருகின்ற 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி 18ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு எங்கும் பரவலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த சுழற்சியுடைய அமைப்பு, நகர்வு இவைகளை பார்க்கும்போது தமிழகத்தை நோக்கி வந்து ஒரு நிலையான பொசிஷனில் நீடிக்கின்ற மாதிரி தெரிகிறது. அதற்கு அடுத்த நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா சுமத்ரா அருகே 19ஆம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகி அது படிப்படியாக வலுவடைந்து அது தீவிர நிகழ்வாக 22ஆம் தேதி நவம்பர் 22ஆம் தேதி உருவெடுத்து 24ஆம் தேதி வட மாவட்டங்களை நோக்கி நகர வாய்ப்புள்ளது. எனவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டிற்கு அமைகிறது. குறிப்பாக டிசம்பரில், இப்போ நவம்பரில் கூட நிகழ்வுகள் கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு நிகழ்வு, செகண்ட் சிஸ்டம், இப்படி 2 சிஸ்டம் தான் அமைப்புகள் காணப்படுது. டிசம்பரை பொறுத்தவரையில் குறைந்தது 4 நிகழ்வுகள் உறுதியாக தெரிகிறது. 4 நிகழ்வுகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிற்கு தெரிகிறது. இதில் குறிப்பாக டிசம்பர் மாதம் மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் நீங்கள் இந்த குளிரை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குளிர் மழை இரண்டுமே மாறி மாறி அமையும். குளிர் திடீர்னு அதிகமாக இருக்கும்,
மழை திடீர்னு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி தான் அமையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியிலும் இந்த ஆண்டு பருவமழை தொடர்ந்து நீடிப்பதற்கு வாய்ப்பு தெரிகிறது. ஜனவரி மாதத்திலும் இந்த ஆண்டு தமிழ்நாடு இயல்பை விட கூடுதலாக மழை கிடைக்கும். குறிப்பாக பருவம் தவறிய மழைகள் அதிகமாக ஜனவரியில் வந்து தென் மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆக தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.